Haier Vogue Series 602 liters frost-free side-by-side refrigerator. Key features: expert inverter technology, digital control panel, Dio-Fresh technology, convertible. இப்போ இந்த Haier Vogue 602 liters frost-free side-by-side refrigerator பத்தின full review பார்க்கலாம். Design and build quality. Haier இந்த refrigerator black and yellow color combinationல design பண்ணிருக்காங்க. பாடியை பிரீமியமான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல பில்ட் பண்ணி டோர்ல டஃப் அண்ட் கிளாஸ் ஃபினிஷ் கொடுத்திருக்காங்க. சைட் பை சைடு 2 டோர்ஸ் இருக்கு and இந்த டோர்ஸ் ஓபன் பண்றதுக்கு ரீசஸ் ஹேண்டிலும் கொடுத்திருக்காங்க. டோரோட ஃப்ரண்ட்ல LED டிஜிட்டல் டிஸ்ப்ளே இருக்கு and இது ஒரு ஃப்ராஸ்ட் ஃப்ரீ ரெஃப்ரிஜரேட்டர்ங்கிறதுனால ஃப்ரிட்ஜ்ல ஐஸ் ஃப்ரீஸ் ஆகவே ஆகாதுங்க. சோ மேனுவலா டீஃப்ராஸ்ட் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. and இந்த ஃப்ரிட்ஜ்ல 602 லிட்டர்ஸ் கன்வெர்ட்டிபிள் ஸ்பேஸ் கொடுத்திருக்காங்க. 6 பேர்ல இருந்து 7 பேர் இருக்கிற உங்க ஃபேமிலிக்கு இந்த ஃப்ரிட்ஜ் ஒரு பெஸ்டான சாய்ஸா இருக்கும். அது மட்டும் இல்லங்க, வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் ஸ்டோர் பண்றதுக்கு செப்பரேட்டா பாக்ஸஸும் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. ஐஸ்கிரீம்ஸ், டைரிஸ், மீட்ஸ்னு இதுல செப்பரேட்டா ஸ்டோர் பண்ணிக்க 4 கம்பார்ட்மெண்ட்ஸ், 4 டிராயர்ஸ் அண்ட் 5 ஷெல்ஃப்ஸ் கொடுத்திருக்காங்க. ஷெல்ஃப்ஸ் எல்லாமே டியூரபிளான டஃப் அண்ட் கிளாஸ் யூஸ் பண்ணி ரொம்பவே பிரீமியமா பில்ட் பண்ணிருக்காங்க. அண்ட் முக்கியமா வெஜிடபிள்ஸை ஹைஜீனிக்கா ஸ்டோர் பண்றதுக்கு இதுல ஆன்டி பாக்டீரியல் கேஸ்கெட்டும் இருக்கு. எக்ஸ்பர்ட் இன்வெர்டர் டெக்னாலஜி. ஹையர் இதுல கொடுத்திருக்கிற எக்ஸ்பர்ட் இன்வெர்டர் டெக்னாலஜி ஃப்ரிட்ஜோட கூலிங் டிமாண்ட்க்கு ஏத்த மாதிரி கம்ப்ரஸரோட ஆபரேஷன்ஸை ஆப்டிமைஸ் பண்ணும். இதனால ஃப்ரிட்ஜோட டியூரபிலிட்டி லாங் லாஸ்டிங்கா இருக்கிறது மட்டும் இல்லாம எனர்ஜி எஃபிஷியன்ட்டாவும் ஒர்க் பண்ணும். Dio-Fresh டெக்னாலஜி. ஃப்ரிட்ஜ்ல நம்ம வைக்கிற ஃபுட்ஸ் அண்ட் மீட்ஸோட ஆர்டரை ரிமூவ் பண்ணி ஃப்ரெஷ் அண்ட் ஹெல்தியான ஃபுட்ஸை கொடுக்குது அண்ட் ஃப்ரிட்ஜை ஓபன் பண்ணும்போது வர ஸ்மெல்லையும் அவாய்ட் பண்ணுது. டிஜிட்டல் கண்ட்ரோல் பேனல். உங்க எக்ஸ்பீரியன்ஸை இன்னமும் சிம்பிளிஃபை பண்ண இதுல யூசர் ஃப்ரெண்ட்லியான டிஜிட்டல் கண்ட்ரோல் பேனல் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. ஃப்ரிட்ஜ் அண்ட் ஃப்ரீசரோட டெம்பரேச்சரை கஸ்டமைஸ் பண்றதுக்கும் ஃப்ரிட்ஜை மேனேஜ் பண்றதுக்கும் இந்த கண்ட்ரோல் பேனல் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. மேஜிக் கன்வெர்ட்டிபிள். எக்ஸ்ட்ராவான ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வைக்கிறதுக்கு ஸ்பேஸ் இன்னும் அதிகமா தேவைப்படுதுன்னா இந்த மேஜிக் கன்வெர்ட்டிபிள் ஜோனை நம்ம ஃப்ரிட்ஜா கன்வெர்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதனால டோட்டலா 83% ஃப்ரிட்ஜை நம்ம யூஸ் பண்ண முடியும் அண்ட் -18 டிகிரி செல்சியஸ்ல இருந்து 5 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நமக்கு தேவைப்படுற டெம்பரேச்சர்ல இந்த ஜோனை அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். வாரண்டி. இந்த ஃப்ரிட்ஜ்க்கு ஹையர் பாத்தீங்கன்னா 10 years ஆஃப் மேனுஃபேக்சரிங் வாரண்டியும் அண்ட் 2 years ஆஃப் காம்ப்ரிஹென்சிவ் வாரண்டியும் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. சோ இவ்ளோ ஃபீச்சர்ஸ் இருக்கிற இந்த Haier Vogue Series 602 liters frost free side by side refrigeratorோட கரண்ட் செல்லிங் பிரைஸ் என்ன, பூர்விகாவோட எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர்ஸ் என்ன தெரிஞ்சுக்கணும்னா எங்க அபிஷியல் வெப்சைட்டான www.poorvika.com விசிட் பண்ணுங்க. அப்படி இல்லனா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற பூர்விகா அப்ளையன்சஸை விசிட் பண்ணுங்க.